பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஒரு கதையை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு நாள் புத்தர் ஒரு ஊருக்கு போகிறாரு தன்னுடைய சிஷ்யர்களோட. அப்போது அந்த ஊரில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக அவரை வரவேற்கிறதுக்கு காத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற 2 சில்மிஷக்காரர்கள் புத்தரை பற்றி கேள்விப்படுறாங்க. இவருக்கு கோவமே வராதான், என்ன பண்ணாலும் கோவம் வராதான் அப்படின்னு ஒரு விஷயத்த கேள்விப்படுறாங்க. அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் உட்காந்துருக்காங்க. புத்தர் அந்த ஊருக்கு வராரு. எல்லாரும் அவங்கள பார்க்குறாங்க. பழங்கள் எல்லாம் நிறைய பரிசுகள்லாம் கொடுக்குறாங்க. அது எதுவுமே அவருக்குன்னு எடுத்துக்காமல் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு கொடுத்துட்றாரு. அப்போ கடைசி எல்லாரும் அங்கே நிற்கும்பொழுது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவங்க 2 பேர் போகிறாங்க. போயிட்டு என்னையா உனக்கு கோவமே வராதாமே, அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அது சிரிச்சுட்டே அதுக்கு பதில் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பண்ணுறாரு. அப்போது அவனுக்கு இன்னும் வசப்பட ஆரம்பிக்கிறான், திட்டுறான் புத்தரை. அப்போ திட்டும் பொழுது எல்லாருக்கும் கோவம் இவர் அடிக்க வராங்க. அப்போ புத்தர் என்ன சொல்றாரு, அவங்களோட வேலையை அவங்க பார்க்குறாங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எதுக்கு அவர் மேலே நீங்கள் கோவப்படுறீங்க, அவர் பண்ணுறதை பண்ணட்டும் அப்படின்ட்டு. இவனுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. ஏன்னா நான் பாட்டுக்கு திட்டுறேன், உனக்கு இன்னும் கோவமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமாக திட்ட ஆரம்பிக்கிறான். அப்பவும் புத்தர் அதை பொருட்படுத்தாமல் அவருடைய வேலையில் அவர் போயிட்டு இருக்காரு. சாயங்காலம் ஆகுது. புத்தர் அந்த ஊரை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறார். எல்லாரும் அவர் சென்ட் ஆஃப் கொடுக்குறாங்க. அவர் கிளம்பி போறாரு. இவன் பின்னாடியே போறான். இவனோட டாஸ்க் தான் ஃபுல்ஃபில் ஆகலையே, அதனால இவன் பின்னாடியே போறான். திட்டிகிட்டே போறான். போற வழி ஃபுல்லா கண்ட வழி திட்டுறான் புத்தரை. திட்டி ஒரு ஸ்டேஜில் சலிச்சு போய் புத்தர் போய் ஒரு மரத்தடியில் போய் உட்காடுறாரு. உட்காரும் பொழுது கேட்குறேன், என்ன ஏன் நான் உன்னை இவ்வளோ திட்டினேன், என்ன காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் திட்டிகிட்டே இருக்கேன், ஏன் தொண்டே வறண்டு போச்சு, என்ன நானே பசியில் இருக்கேன், உனக்கு நீ சர்வசாதாரணமாக இருக்கிய, உனக்கு எதுவுமே உரைக்கலையா, நீ மனுஷன் தானா அப்படின்னு கேட்குறான். அப்போ புத்தர் திரும்ப அவர் ஒரு விஷயம் கேட்குறாரு. என்ன, இப்போ நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன், பரிசு கொடுக்கும்பொழுது அதை நீ வாங்கிக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்பொழுது இவன் சொல்கிறான், அப்போ நீ அந்த பரிசு உங்கள்கிட்ட தான் இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரி தான் நீ எனக்கு இவ்வளோ பெரிய பரிசு கொடுத்த, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இவ்வளோ பரிசுகளை கொடுத்துட்டே இருக்க, நான் வாங்கிக்கல, சரி அது எல்லாமே உனக்கு தான் சொந்தம், இப்போ அதை நீ தான் சுமக்கணும். அது ஒரு நல்ல விஷயமா இருந்தால் உனக்கு அது ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுவே ஒரு தீய விஷயமா இருந்தால் உன்னுடைய உடல்நிலை தான் அது பாதிக்கும். அதனால என்ன பண்றங்கிறத உணர்ந்து நீ பண்ணு. நல்லது பண்ணா உனக்கு நல்லது திரும்ப வருது, தீயது பண்ணா தீயது தான் திரும்ப வருது. இந்த ஒரு கதையை என்னுடைய பொண்ணு எனக்கு இன்னைக்கு சொன்னான். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஏன் அதை சொன்னா அப்படின்னுட்டு ஒரு சின்ன விஷயம், நேற்று நடந்த விஷயம். அது என் பொண்ணை நான் ஒரு விஷயத்துல திட்டேன், காரணம் இல்லாம திட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு இரிட்டேட் ஆகி நான் கத்திட்டேன். திட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை நான் ஃபீல் பண்ணேன். அந்த குழந்தைய நம்ம தவறு அந்த குழந்தை மேல இல்லாத பொழுது நம்ம போய் ஒரு இரிட்டேட் ஆகி நம்ம கத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் சாரி சொன்னேன் போய் திரும்ப என் பொண்ணுகிட்ட. அது பரவாயில்ல டாடி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா ஒரு கதையை கேளுன்னு சொல்லிட்டு இந்த கதையை சொன்னான். அப்போதான் எனக்கு உரைச்சது என்னன்னா, நம்ம என்ன பண்ணினாலும் அது மற்றவங்களை எப்படி பாதிக்குதுன்னு தெரியல, ஆனா முதல்ல நம்மளை நம்ம பாதிச்சுக்கிறோம். நம்ம குழந்தைய திட்டும் பொழுது அந்த குழந்தை திட்டுறதுனால நம்ம முதல்ல பாத்தீங்கன்னா காயப்படுத்திக்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை தவிர்க்கணும். இந்த பக்குவம் என் பொண்ணுக்கு இருந்ததுனால அது அதை ஒரு ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துக்கிட்டான். ஆனால் இதே மாதிரி எல்லா குழந்தைங்களும் இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த கிளிப்பிங்கில் நான் ஒரு இன்சிஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நான் பார்த்தீங்கன்னா, நம்மளாம் ஆண்கள் என்ன சர்வசாதாரணமாக நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில் சுற்றுவோம். நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா வெளியில் சுற்றுறவங்க தான். நம்ம பல விஷயங்களுக்காக ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, பல விஷயங்கள் வெளியில் சுற்றுறோம். நம்ம வீட்டில் உட்காந்து ஒரு நாள் பூரா வீட்டில் உட்கார்ற ஆள் கிடையாது. ஸோ ப்ராபப்ளி நம்ம ஒரு நாள் 2 நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜங்ஷனில் நம்ம ப்ரொலாங் பண்ணிடுவோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் வீட்டில் நடக்கும்பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காலையில் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டோட அன்றாட வேலைகளே ஸ்டார்ட் ஆகும். அதை செய்யக்கூடியவங்க ஹவுஸ் ஒய்ஃப், அந்த ஹோம் மேக்கர் அப்படிங்கிறவங்க. அவங்களுடைய அந்த அன்றாட வேலைகள் எல்லாம் நம்ம கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நடக்கும்னா, இப்போ நம்ம கண் எதிரியே நடக்கும். வீடு 2ஆ இருக்கும், கிளீனிங் ப்ராசஸ் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இரிட்டேஷனை கிரியேட் பண்ணும். அதே மாதிரி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில சாயந்தரம் மாத்திரம் தான் ஸ்பெண்ட் பண்ணிருப்போம். அது ஃபுல்லா நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அழிச்சாட்டியம் பண்ணும். வீட்டில் இருக்கிற பெட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா அதோடைய பாட்டுக்கு அதோடைய கான்ட்ரிபியூஷனை கரெக்டாக கொடுத்துரும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்பொழுது ப்ராபப்ளி வி மே கெட் இரிட்டேட்டட். ஆனால் இதையே வேற ஆங்கிள் நீங்க பாத்தீங்கன்னா, யூ வில் ஸ்டார்ட் லைக்கிங் இட், யூ வில் கெட் இன்டல்ஜ் இன் இட். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசிக்க கத்துக்கணும். அதாவது ஒரு விஷயத்த, ஒரு நாய் ஒரு விஷயத்த பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அதை கோவமா நீங்க பாத்தீங்கன்னா அது கோவம் உண்டாகிடும். அதையே நீங்க ரசிக்க கத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா யூ வில் ஆல்சோ கெட் இன் டு இட். அது கூட நீங்க விளையாட ஆரம்பிப்பீங்க. அது ரெண்டாவது பாத்தீங்கன்னா,
இட் வில் ரெண்டர் இஸ் அன்கண்டிஷனல் லவ். அந்த நாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எதுவுமே வந்து இந்த நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி அதுக்கெல்லாம் அந்த கோபம், தாபம், இந்த பொறாமை உணர்ச்சி, இந்த செல்ஃபிஷ்னஸ் அதெல்லாம் கிடையாது. அதுக்கு தெரிஞ்சது எல்லாமே அந்த அன்கண்டிஷனல் லவ் அதை தான் கொடுக்கும் அது. ஸோ அதை நீங்க ரியலைஸ் பண்ணீங்கன்னு சொன்னா யூ ஸ்டார்ட் லவ்விங் இட். ரெண்டாவது குழந்தைகள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெச்சூரிட்டி லெவல் அவங்களுக்கு கிடையாது. இந்த குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேர்ல்டு வேற, அவங்க மெச்சூரிட்டி லெவல் வேற. இப்போ நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அவங்க நம்ம மெச்சூரிட்டி லெவல் இல்ல, நம்ம தான் அதுக்கு இறங்கி போகணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்க அவங்க லெவலுக்கு போயிடுவீங்க. இப்போ அந்த மாதிரி நீங்க இறங்கி போகும்பொழுது யூ வில் ஸ்டார்ட் பிளேயிங் வித் தம். நீங்க அவங்களுடைய உலகம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க மெச்சூரிட்டி லெவல் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க நம்மளுடைய இந்த ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜ்ல இருந்து அந்த சைல்ட்ஹுட் ஸ்டேஜுக்கு போய் நம்ம அவங்களோட விளையாட ஆரம்பிப்போம். ஸோ அது அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும், ஒரு கம்ஃபர்ட் லெவலையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த ஒரு அந்த என்விரான்மெண்ட் நம்ம வீடுங்கிறது ஒரு சொர்க்கமாவே இருக்கும் நமக்கு. மூன்றாவது நம்ம வந்து இந்த நேரத்துல லெட் அஸ் டேக் தி ரெஸ்பான்சிபிலிட்டி. என்னன்னா ஒரு தவறு நடந்தால் அதை இன்னொருத்தரை பிளேம் பண்றதுக்கு பதிலாக ஐ ஆம் ரெஸ்பான்சிபிள். இந்த தவறு நடந்ததுக்கு எந்த வகையில நான் ரெஸ்பான்சிபிளா இருக்கேன், ஸோ ஹவு கேன் ஐ பெர்ஃபார்ம் மை ஓன் டியூட்டி. அந்த மாதிரி நம்ம யோசிச்சோம்னு சொன்னால் ஒரு விஷயம் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பால் வச்சிருக்கோம், பால் வந்து கொட்டிடுது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை நம்ம திட்டுறதுக்கு பதிலாக அந்த அந்த இடத்துல அந்த பால் இருக்கும்போது அதை சேஃபா கொண்டு நம்ம இன்னொரு இடத்துல வச்சிருந்துருக்கலாம், இல்ல உடனே அந்த குழந்தைகிட்ட நம்ம கொடுத்து குடிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய டியூட்டி நம்ம ரியலைஸ் பண்ணோம்னு சொன்னால், நம்ம அதுக்கு ரெஸ்பான்சிபிளா நம்ம ஃபீல் பண்ணணும்னு சொன்னால் மற்றவங்கள நம்ம கத்த மாட்டோம். we will not exhaust. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அப்பார்ட் ஃப்ரம் தட் நம்மள எப்படி நம்ம பேலன்ஸ்டா வச்சுக்கலாம், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு பிராணாயாமம், ஒரு 10 நிமிஷம் பிராணாயாமம்ங்கிறது ஒரு மூச்சு பயிற்சி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் ஓரியன்டட் ஆக்டிவிட்டியே கிடையாது, இது யார் வேணும்னாலும் பண்ணலாம் அது. ஸோ இது பண்றதுனால நம்ம சிஸ்டம் ரெகுலரைஸ் ஆகும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு தியானம். இந்த தியானம்ங்கிறது நம்மளுடைய மைண்ட் செட்டை பேலன்ஸ்டா வைக்கும். ஸோ இந்த விஷயங்களை நம்ம பண்ணலாம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம வந்து உணர்ந்தே ஆகணும். அதாவது வெளியில சுத்தும் பொழுது நம்மளுடைய ஜீரண சக்தி, டைஜஷன் பவர்ங்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெளியில சுத்துவோம், நடப்போம். இன்னைக்கு நடக்கிறதுக்கு கூட ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நம்மளுடைய ஜீரண சக்தியை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்துல வந்து உடல்நிலையை நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கரெக்டா பாத்துக்கணும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்க இவங்க வந்து ஒரு ½ an hour அட்லீஸ்ட் ஒரு எஃபெக்டிவ் ஆக்டிவா ஒரு எக்ஸசைசஸ் பண்ணணும். ஒரு லெஸ் தேன் 40 இருக்கிறவங்க, பிலோ 40 இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு 1 hour ஒரு நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நான் இங்க சொல்லிக்க விரும்புறது நண்பர்களே. என்னன்னா என்ன நடந்தாலும் லெட் அஸ் ஸ்டே பாசிட்டிவ். என்ன நம்மளுடைய பெர்செப்ஷன், நம்மளுடைய கண்ணோட்டம்ங்கிறது எப்பவுமே பாசிட்டிவா இருக்கும் பொழுது நமக்கு எது நடந்தாலும் அது பாசிட்டிவா தான் தெரியுமே தவிர்த்து நெகட்டிவா இருக்காது. எல்லாரையும் நம்ம நேசிக்க ஆரம்பிப்போம், நம்மளும் சந்தோஷமா இருப்போம், மற்றவங்களையும் சந்தோஷமா இருக்க வைப்போம். ஜெய்ஹிந்த்.